friends, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா எக் பிரெட் ரோல் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணணும். அதுக்காக வந்து ஒரு சின்ன ஆயில் கடாய் ரெடி பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயை ஊற்றி வச்சுருவோம். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணிடலாம். எக் பிரெட் ரோல்ஸ்க்கு என்ன பிரெட் ஸ்லைஸ் தேவைப்படுது. பிரெட் ஸ்லைஸ் என்ன பண்ணுறீங்கன்னா சைடு எட்ஜஸ் வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் வச்சுருவோம். இந்த க்ரம்ஸை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதை வந்து ஒரு பேசிக்கில் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்க பிரெட் க்ரம்ஸ் இருக்கு இல்லையா, அதை நல்லா ரோல் பண்ணி போட்டுக்குவோம். ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோஸ் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொட்டேட்டோவை அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோ அண்ட் சாப்டு ஆனியன், வெங்காயம் வந்து சும்மா ஒரு 30 கிராம்ஸ் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு எக் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இது யூஸ் பண்ண போகிறோம். இந்த எக்கை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணோம்னா ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உணவு பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், அப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்படி பிடிக்கிற பதம் வந்துடும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எக்கை போடுறோம். ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த லைட்டாக தண்ணி ஒன்றும் இல்லை வாட்டரில் போட்டிருக்கேன். 2 சைடும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு நல்லா அந்த வாட்டரை சூட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன் இந்த எக் ரோலை உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சுட்டு நல்லா மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு நல்லா பால் மாதிரி பண்ணிக்கோங்க. தண்ணியை நல்லா ட்ரைன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி வச்சதுக்கப்புறமா என்னென்னா ஆயில் சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். ஆயில் நல்லா சூடாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஜஸ்ட் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிடுவோம். இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். திரும்ப 2 ஃப்ரை பண்ணுவோம். இப்போ இது ஆல்ரெடி பாயில்டுனால வந்து நம்மளுக்கு அந்த கலர் வந்துச்சுன்னா போதும்.
ஏன்னா நம்ம எக்கு பாயில் பண்ணி தான் வச்சுருக்கோம், பொட்டேட்டோஸ் பாயில்டு தான் இது. ப்ரெட்டு வந்து ஆல்ரெடி குக்டு ஒன்று தான், அதனால் நம்மளுக்கு இந்த கலர் வந்துச்சுனாவே போதும். இது வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணலாம், ஏதாவது பார்ட்டி ஏதாவது ஒன்றுக்குனா கூட இந்த ஸ்நாக்ஸாக நம்ம கொடுக்க முடியும், சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் யூஸ் பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னாக்கா சில்லி சாஸ் இதுக்காக காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்தோம்னா டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா ஸ்பைசி சட்னி இது மாதிரி ஏதாவது கூட வச்சு கொடுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ப்ரெட் ரோல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது அக்காம்ப்ளிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா சில்லி சாஸ் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மின்ட் சட்னி, டொமேட்டோ சாஸ் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. தேங்க்யூ வெரி மச் ஃபார் வாட்சிங்.